மக்களே எல்லாருமே வந்து ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்ட்லேயே பேசிட்டு இருக்கீங்க. இதுவும் ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்ட் தான். கிட்டத்தட்ட எறும்பி திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் பக்கத்தில் எல்லாம் ஏரி போட்டுருக்காங்க. நாமளும் போடணும். அதான் இதுதான் இனியா குட்டி பொண்ணு ஏரி வரணும் ஒரே அரவணைப்பு. அங்கே பார்த்துருக்க சும்மா வேலைக்கு போகிறோம். அது ஏரிக்கு வந்து சும்மா குளியல் நல்லா இருக்குது தண்ணி. ரொம்ப மழை இப்போதான். ஒரு நல்ல கிளவுடு அப்படியே ஏரி ஒரு நார்த் ஈஸ்ட் மான்சூன் பக்கா நார்த் ஈஸ்ட் மான்சூன். என்ன மழை இப்போ தான் விட்டுச்சு. அப்படியே ஒரு டீ ஒன்று போட்டு என்ன இல்லையா அப்படியே கிளம்புறோம். அப்படியா இந்தியா மழை என் பொண்ணு கிடையாது, எங்கள் அண்ணன் பொண்ணு. பொண்ணு மட்டும் சொல்லாமா பையன் போன ஆப்போசிட்